ஹலோ சொல்லுதுங்க கிளி. சரி, இது நல்லா பேசுங்களா? புரியல, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இங்கே பாரு. வணக்கம். நமது விவசாயம் பார்வை சேனலில் தொடர்ச்சியாக வீடியோக்களை பதிவு செய்து வருகிறோம். அப்படி பதிவு செய்து வரும் பொழுது அதில் வரும் கமெண்ட்களை ஆராய்ந்தோம். அப்படி ஆராய்ந்த பொழுது அதில் வந்த அதிகபட்சமான கமெண்ட்கள் விற்பனை சம்பந்தமான பதிவுகளாகவே இருந்தது. அப்பொழுதுதான் நாங்கள் யோசித்தோம், ஏன் நம் விற்பனையாளர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் இடைத்தரகர்கள் இல்லாமல் ஒரு பந்தத்தை உருவாக்கக்கூடாது என்று. அப்படி யோசித்து உருவாக்கியதுதான் நமது ஃபார்மர் ஸ்டோர்ஸ் யூடியூப் சேனல். நமது ஃபார்மர் ஸ்டோர்ஸ் சேனலில் விவசாயம் சார்ந்த பொருட்கள் மற்றும் வளர்ப்பு உயிரினங்களின் விற்பனை வீடியோ பதிவுகள் செய்யப்படுகிறது. மற்றும் உங்கள் வீட்டில் பண்ணையில் உள்ள விற்பனை பதிவுகளும் இலவசமாக பதிவு செய்யப்படும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், ஃபார்மர் ஸ்டோர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். வணக்கம். விவசாயம் பார்வை குடும்பத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளேஸுக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையத்தில் குன்னூர் ரோட்டில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கூக்கிலாண்ட் இருக்குது. எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் அப்படின்னு சொன்னாலே என்ன தெரிஞ்சிடும், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்குது. உள்ளே இந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. மெக்கோ வரைக்கும் இருக்குது. அது போக பைத்தான், ஸ்னேக்கு, இக்வானா, இந்த மாதிரி நிறையா நம்ம அதை வேடிக்கை பார்க்கறத விட ஜூ மாதிரி கையில் தொட்டு அதை நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு இதை நம்ம பார்க்கலாம். அதை ஃபீல் பண்ணக்கூட நம்ம கையில் ஃபீட் எடுக்குது, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி அதான் பார்க்க போகிறோம். இந்த இதை பற்றி அந்த பேர் தான் வரமாட்டேது. அப்பப்போ கோக்கிலாண்ட் கோக்கிலாண்ட் தான் இதோட பேர். கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. அதை விட இன்னொன்று, நம்ம உள்ளே போகிறத விட பின்னாடி பாருங்கள், நம்ம ஊட்டி மலையோட வியூ செமையாக இருக்குது. வேற லெவலா செமையாக இருக்குல்லங்க. இப்போ தான் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு எப்படியெல்லாம் இருக்குது, என்னென்னலாம் இருக்குது, அதே மாதிரி நான் பார்த்த வரைக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ளே போய் செக் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், விவசாயம் பார்வை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேம் வணக்கம். வணக்கம் மேம், நம்ம இங்கே கோக்கிலாண்டில் என்னென்ன இதெல்லாம் இருக்குங்க? என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சன்கனூர் இருக்கு. ஓகேங்க. இங்கே டக்ஸ் எல்லாம் கீழே இருக்கு. ஓகே மேம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோழி எல்லாம் இருக்கும் உள்ள. ஓ, கீழே எல்லாம் கோழி இருக்கு. ஓகே ஓகே. இதை ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். இதை தாண்டி போனீங்கன்னா நெக்ஸ்ட். ஓ, அப்படியே மெக்கோ என்னென்ன ஒன்று இருக்குங்களா? இது எல்லாமே நம்ம கூட இருந்துமே செக் அது கூட இருந்து பார்க்கலாங்க. பார்க்கலாம். ஓகே ஓகே மேம். ஓகே மேம், தேங்க்ஸ் மேம். நாங்கள் அப்படியே போய் பார்க்குறோம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சன்கன்னூர் பேர்டு நம்ம இதில் உட்காந்துருக்கு கையில். இந்த மாதிரி நம்ம பேர்ட்ஸை நம்ம உள்ள கூண்டில் கேஜில் அடைச்சி வைக்கிறோம். நம்ம ஃப்ரீ பேர்டாக கையில் வச்சுட்டு பாருங்கள், நம்ம கையில் கூட ஏறி உட்காருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்னே வந்தாங்க, பறந்துட்டாங்க. எவ்வளோ ஃப்ரீயாக உட்காந்துருக்காங்க. எல்லாமே ஹேண்ட் டைம்டு சூப்பராக இருக்கும். நிறையா பேர் இருக்கனால அங்கங்கே எல்லாம் உட்காந்துருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா 4, 5, 10 எல்லாம் நம்ம மேலேயே உட்காந்துருக்குமாம்மா. நான் இப்போ இதில் முன்னாடி செக் பண்ணதில் அப்படி சொன்னாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம கலவான் ஃபைலோட சேனலோட அட்மின். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏன் இன்னும் மற்ற டைம்லாம் நிறையா இப்போ ஒன்று தான் வந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இன்றைக்கி சண்டேனால நிறையா கூட்டமாக இருக்குது. ஸோ நிறையா அதுமாதிரி ஃபீட் எடுத்துக்கிறேன்னு காலையிலேருந்து ஃபீட் எடுத்துகிட்டே இருக்கலாம். பெருசாக பசிக்காது இல்லைங்க. அது போக பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. சன்கன்னூரில் அந்த வாத்து அவங்க சொன்ன மாதிரி பாருங்கள். இப்போதோ இங்கே ஏதோ பறந்து வருது பாருங்கள் கீழே. புறாலேயே இது ஏதோ டிஃப்ரெண்ட்டான புறாவாட் இருக்குது. ஆனால் குட்டியாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்குது. என்ன கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தால் இன்னும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். செம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. நம்ம வந்தோடனே உட்காந்து எப்படி சாப்பிடுது பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது கீரிப்பிள்ளையிலே கலர் கீரிப்பிள்ளை. நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. வேண்டாம் எழுப்பாதீங்க விட்டுருங்க.
அவனுங்க தூங்குற நேரத்தில் நமக்காக டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்லா தூங்குவாங்க போல். தூங்குட்டு. ஓகேங்களா, அடுத்த பிளேஸ் போகலாங்களா? வாங்க போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பைத்தான் ஸ்னேக்கு, பாம்புங்க. அது வேறு லெவலில் இருக்குது. இது கையில் எடுத்து பார்க்கணுன்னா அதுக்கு சார்ஜ் கொடுக்கணுமாம்மா. அதனால் ஆமாம், வெள்ளை கலரில் இருக்குது, எல்லோ கலரில் இருக்குது. அது பைத்தான் தானே? அதில் வேறு எதுவும் இல்லை. ஓகே, பைத்தான் இருக்குது அடுத்து. சரி வாங்க, அடுத்து இன்னொரு ஏதோ பைத்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பாருங்கள். இது பாருங்க, ஸ்மைலி பைத்தான் பேர். ஸ்மைலியா? அது அப்படி தான் ஏதோ சொன்னாங்க. ஸ்மைலி தானே இருக்குது, 2 கண்ணு ஒரு வாங்கி. ஆமாப்பா, எமோஜி மாதிரியே இருக்குது. கழுத்தில் இருக்குது, முதுகில் இருக்குது, வாலில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது, பொம்மை பாம்பு மாதிரி. ஓகே, ஹாம்ஸ்டர்ஸ் இங்கே காமிங்க. இந்த ஹாம்ஸ்டர்லாம் உங்களுக்கு நான் முன்னாடியே ஒரு வீடியோ நம்ம எடுத்து போட்டிருப்போம். ஆல்ரெடி எக்ஸாட்டிக் பெட்ஸ் அவங்களோட வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இது பாருங்க, இது எளியே பாருங்க, இவ்வளோ பேர் தலை பூனை மாதிரி இருக்குது. எதுங்க அதுலேயே பேர் போட்டிருக்காங்க, ஹாம்ஸ்டர் தானேங்க. இக்வானாங்க, ட்ராகன். ஆமாங்க. அது ஓகே, நம்ம அடுத்த அப்புறம் இந்த எலியில் அப்புறம் இந்த எலியில் காமிங்க. ரெட்டை எலியா? இது வந்து டிராகன், இக்வானா வெரைட்டிலே ஏதோ பியர்டு டிராகன் அப்படின்னு சொன்னாங்க. வேறு லெவலில் இருக்குல்ல, பார்த்தா செம்மையாக இருக்குல்ல. இதுக்காக தனி சார்ஜஸ் எடுக்கலாங்க. அதனால் நம்மளால் எடுக்க முடியாதனால என்ன சொல்கிறாரு அவர்? கோவம் வந்துருச்சுங்களா? ஏன்? ஆமாம், கோவமாக இருக்குது. இந்த கையில் எடுத்து ஃபோட்டோ எடுக்கலாங்களா? எடுக்கிறாரு. அதோட சைஸ் பாருங்கள், என்ன சைஸில் இருக்குங்க. எப்படியும் ஒரு 3 அடி இருக்கும் நினைக்கிறேன். 3 அடி இல்லை, 2.5 அடி இருக்கும். இது மேக்கவ் ரேம்போ. இதோட அது கூப்பிட்ற பேர் வந்து ரேம்போங்களாமா. மிமிக்கிரியில் பண்ணுவோம். இந்த கிளி மிமிக்கிரியெல்லாம் பண்ணுவாங்க, ஆப்ரிக்கன் கேட்டு. ஆனால் நாங்கள் இருக்கிறனால பேசாதாம்மா. நீங்கள் பேச மாட்டீங்களா? எதாவது சொல்லுங்கள் பார்க்கலாம். பேசுவாங்க. இன்னும் பேசணும்னா இது அதை விட சூப்பராக பேசுவோம். பயங்கரமாக பேசுவோம். இது வந்து மெக்கோலே வந்து குட்டி மெக்கோ. அதுமே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்குது. பயந்துருமாம்மா, அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் டிஸ்டர்ப் பண்ணல, சும்மா வீடியோ மட்டும் எடுக்கிறோம். அது அதே இடத்துல தான் இருக்குது. அங்கே போகிறது காய் சொல்லு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இது வந்து ஒரு டூர் மாதிரி ஃபுல்லாமே காமிச்சிட்டோம். எல்லாத்தையும் காமிச்சிட்டோம். என்னென்ன இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெக்கோ வந்து செமையாக இருக்குது. சூப்பராக பேசின வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் விவசாயம் பார்வை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அது குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். விவசாயம் பார்வை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.